காசு பணம் இல்லாம இருந்தது எங்க தப்பா, இல்ல இந்த சாதியில தான் பிறந்தது எங்க தப்பா? நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணணும்? ஏதோ ஒரு டிகிரி முடிச்சா வேலை கிடைச்சிரும், புள்ள செட்டில் ஆயிடுவா அப்படின்னு, 2 டிகிரி முடிச்சா வேலை கிடைச்சிரும், பிள்ளைங்க செட்டில் ஆயிடுவாங்க. ஏங்க 4-5 டிகிரி முடிச்சும் இன்னைக்கு எங்களால வேலை வாங்க முடியாம இன்னும் இப்படியே அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி நின்னே வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அரசாங்க வேலை கிடைக்காம அரசாங்க வேலை நோக்கியே இப்படி நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். யாருமே அரசாங்க வேலையில் பெரும்பான்மையா யாருமே இல்லை. ஏன் இந்த நான் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான்லாம் வந்து பிகாம், எம்பிஏ, எம்ஃபில், பிஹெச்டி 4 டிகிரி முடிச்சும் என்னால் இன்னைக்கு அரசாங்க வேலையில் போக முடியல. ஏன் ஒரு 5000 ரூபா வேலைக்கு என்னால் வந்து இன்னைக்கு நான் காம்படிஷனில் நான் தோத்துட்டு வரோம். ரெக்கமெண்டேஷன் பணம் இருந்தால் ஆயாம்மா வேலைக்கு எங்களால் முயற்சி பண்ண முடியலைங்க. அப்போ நாங்கள் என்ன அப்படி தப்பு பண்ணணும்? ஏழையாக இருக்கிறது தப்பா, இல்லை ஏழையாகவே தான் நாங்கள் இருக்கணுமா? நாங்களாம் சாதிக்கணும்னு நினச்சது தப்பா, இல்லை சாதிக்கணும்னு நாங்களாம் நினைக்கவே கூடாதா? நாங்களாம் உயரதிகாரியாக ஆகவே கூடாது. பல்கலைக்கழகத்தில் தான் படித்தேன், பெரியார் பல்கலைக்கழகம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எந்த பல்கலைக்கழகத்துலேயும் வீசியாக நாங்கள் இல்லைன்றோம். ப்ரொஃபஸராக இல்லை, சிண்டிகேட் மெம்பர் இல்லை, ஒரு ப்ரொஃபஸர் வேலை கிடைக்கணும்னா அவ்வளோ கஷ்டம், அத்தனை லட்சம் பணம் கட்டணும். பணம் இல்லை, தகுதி இருந்தும் திறமை இருந்தும் வேலை இல்லைன்னு இன்னும் எத்தனை நாளைக்கு நாங்களாம் இப்படி இருக்க போகிறோம்? இந்த தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும், தமிழக அரசும் புரிஞ்சுக்கணும். நாங்களாம் அப்படி என்னங்க தப்பு பண்ணணும்? நாங்கள் 20% இடஒதுக்கீடு எங்கள் உரிமை, எங்கள் உரிமையை நாங்கள் கேட்குறது தப்பா? எங்கள் உரிமையை எங்களுக்கு கொடுத்துருக்க, நாங்கள் வேறு எதையுமே கேட்கல. 20% உள்ளொதுக்கீடு எங்களுக்கு மட்டுமும் நாங்கள் கேட்கல. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, அவங்கவுங்களுக்கு உண்டான உரிமையை அவங்கவுங்களுக்கு கொடுத்துட்டு போங்கன்றோம். இதில் எங்கள் தப்பு